தயவு செஞ்சு உங்களை நிர்பந்தப்படுத்துறேன்னு மட்டும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம பசங்களுக்காக தான் ஒன்னா சேரலாங்கிற முடிவை முதல்ல எடுத்தோம். இப்ப அந்த நோக்கத்துல தான் உங்களை சம்மதிக்க சொல்றேன். ஜோசியர் சொன்ன தேதிக்கு முன்னாடியே இது நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்றேன். என்ன சொல்றீங்க? என் பையன் அளவுக்கு எனக்கு பேச தெரியாதுமா. நான் சுயநலமாவே கேக்குறதா நினைச்சுக்கோ, இல்ல உங்ககிட்ட நான் பிச்சையா கேக்குறதா கூட நினைச்சுக்கோ. எல்லாருக்காக இறக்கப்படுற நீ கொஞ்சம் எங்க மேலையும் கரிசனம் காட்டி என் பேத்தியை எப்படியாவது மீட்டு கொடுத்துருமா. அது உன்னால மட்டும்தான் முடியும். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா. ஐயோ கற்பகம், என்ன நீ முதல்ல கைய கீழே இறக்கு. ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இவங்க 2 பேருக்கும் கல்யாணம்னு நம்ம ஏற்கனவே பேசி முடிவு பண்ணது தானே. என்ன அது ஒரு அவசியத்துக்காக சீக்கிரம் நடக்க போகுது, அவ்வளவுதானே. தம்பி, நீங்க மத்த ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, எங்களுக்கு இதுல சம்மதம் தான். இங்க பாரு கற்பகம், ஓம் பேத்தி ஏன் பேத்தின்னு பிரிச்சு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நம்ம பேர பசங்களும் நம்ம பசங்களும் நல்லா இருக்கணும் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அது நல்லபடியா நடக்கும், நீ கவலைப்படாம இரு. ரொம்ப நன்றிம்மா, என் நிலைமையை புரிஞ்சு இதுக்கு சம்மதம் சொன்னதுக்கு. என்ன தம்பி, நீங்களும் கற்பகம் மாதிரியே என்ன சங்கடப்பட வைக்கிறீங்க. நியாயமா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். என் மருமகளுக்கு உங்களாலதான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. சரிம்மா, நான் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு தகவல் சொல்றேன். வரேம்மா. வாங்க. போயிட்டு வரேங்க. இப்பதாமா என் மனசுல இருக்கிற ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி மனசு லேசா இருக்கு. ஐயோ கற்பகம், வினோ, இப்ப நீ பண்றது உதவி இல்லம்மா. அது என்னன்னு சொல்றதுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லம்மா. ஆனா தங்கம், இப்படி எல்லாம் கட்டாயப்படுத்துறதுனால உனக்கு நாங்க கெடுதல் பண்றதாக நினைச்சுக்காத. இதெல்லாம் நல்லதுக்காக தான், புரிஞ்சுக்க வினோ. நான் வரேம்மா, போயிட்டு வரேன். வரேம்மா, வரேன் தம்பி. உங்களுக்கே நல்லா தெரியும், அவ இல்லாத ஒரு உலகத்தை என்னால நினைச்சு பார்க்கவே முடியல. அதுக்கு நான் பேசாம செத்துடலாம்னு தோணுது. இப்படி எல்லாம் கட்டாயப்படுத்துறதுனால உனக்கு நாங்க கெடுதல் பண்றதாக நினைச்சுக்காத. இதெல்லாம் நல்லதுக்காக தான், புரிஞ்சுக்க வினோ.